ராஜபாளையம் நாய்களுக்கு கண்கள் தெரியாமலும் காது கேளா தன்மையோடும் பிறப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்தபோது தான் தெரிய வந்தது. வணக்கம் மக்களே, இது 60 நாட்கள் 60 உண்மைகள். ராஜபாளையம் நாய்கள் பற்றி டே 13. ஒரு சில நாய் உரிமையாளர்கள் நாய்களை இரத்த தொடர்பு இல்லாத வெவ்வேறு நாய்களுடன் கலப்பு செய்யாமல் ஒரே இரத்த தொடர்புடைய ஒரு தாய் வயிற்றில் பிறந்த நாய்களுக்குள்ளேயே கலப்பு செய்வதில் ஏற்பட்ட மரபணு கோளாறு காரணமாக இன்று சில குட்டிகள் கண்கள் குறைபாட்டுடனும் காது கேளாமையோடும் பிறக்கின்றன. இதனை முற்றிலுமாக தவிர்த்து நமது தமிழ்நாட்டின் அடையாளத்தை அழித்திடாமல் ஆரோக்கியமான பிரீட்களை உருவாக்கி கொடுப்பது நமது கடமையாகும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள்.